ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி என்ன வீடியோ போட போகிறேன்னா, ஹையர் வாஷிங் மிஷினை எப்படி ஆன் பண்ணுறது, எப்படி வாஷ் பண்ணுறது, எவ்வளோ தண்ணி எடுக்கும் அப்படின்றத தான் நான் இப்போ காமிக்க போகிறேன். இப்போ பாருங்கள் ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணிட்ட பிறகு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இதில் போங்க, ப்ரோக்ராமில் போங்க. ஆன் பண்ணிட்ட உடனே நீங்கள் ப்ரோக்ராமில் போய்டுங்க. போயிட்ட பிறகு எப்படி துவைக்க போகிறன்றது தான் இங்கே போட்டிருக்கு. இங்கே பாருங்கள், ஏரியல் சைக்கிள்னு போட்டிருக்கு. அது வேண்டாம். அது வந்து நம்ம துவைச்சிட்டே இருக்க அழுக்கு துணி ரொம்ப அழுக்காக இருந்ததுன்னா இதை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சோக்கில் போடலாம். சோக்கில் போட்டோன்னு வச்சுக்கோங்க, ஒரு ½ அன் ஹவர் வந்து விட்டு துவைச்சிட்டே இருக்கும், விட்டு துவைக்கும். இது பார்த்திங்கன்னா டெலிகேட்டு. இதுவும் பார்த்திங்கன்னா இப்போ சோக்கோட கொஞ்சம் இப்போ அது ½ அன் ஹவர்னால் இது வந்து ஒரு 20 மினிட்ஸில் துவைச்சி எடுத்துரும். இது குயிக்குன்னா ரொம்பவே சீக்கிரமாக ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து ஃபாஸ்ட்டாக வந்து துவைச்சி எடுத்துரும். இப்போ பார்த்தீங்கன்னா குயிக்கில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் இதை பாருங்களேன், இப்போ வந்து வாஷில் போட்டேன். வாஷ் ரெயின் ஸ்பின்னு போட்டிருக்கா. இப்போ வந்து நம்ம இதில் எதுவும் வேணாம், நம்ம கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னா இப்போ பாருங்கள், இது வந்து ஒரு 7-8 துணி ரொம்ப அழுக்காக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அது வந்து நம்ம இந்த ஆப்ஷன் போட வேணாம், நம்ம இந்த ஆப்ஷன்லேயே இருக்கலாம். பாருங்கள், இது எல்லாமே ஆன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஒரு 8 துணி இருந்ததுன்னா 24 லிட்ரு தண்ணி எடுத்துக்கலாம். சப்போஸ் நம்ம இப்போ பாருங்களேன், சரி ஓகே, இதை ஆன் பண்ணிட்டேன். இப்போ இது பாருங்கள், இது நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்டேன்னா இது ஆன் ஆகிடுச்சு. இப்போ வந்து தண்ணி எடுக்கும். 24 லிட்டர் வந்து தண்ணி எடுக்கும். இப்போ தண்ணி எடுத்துட்டோன்னா இப்போ அதுவே ஆட்டோமேட்டிக்காக துவைச்சிட்டு இந்த வாஷ்ன்ற லைட் வந்து ஆஃப் ஆகிடும். அப்புறம் அலசறதுக்கும் அதுவே தண்ணி எடுத்துக்கும். சப்போஸ் அலசத்துக்கு நம்ம 24 லிட்டர் தண்ணி பற்றலைன்னா அதுவே பார்த்திங்கன்னா 33 இல்லை 41 லிட்டரோ எவ்வளோ வேணுமோ அதுவே வந்து தண்ணி எடுத்துக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இதுதான் ஓகே. இப்படி ஆன் பண்ணிட்டோன்னா அதே வந்து துவைச்சி அதுவே அலசிடும். இப்போ நம்ம நடுவில் பார்த்திங்கன்னா, ஐயோ நம்ம ஒரு துணி எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னு நினச்சோன்னா நம்ம என்ன பண்ணோன்னா, இதை வந்து இப்போ பாருங்கள் பாஸ் பண்ணிடலாம். பாஸ் பண்ணிவிட்டு இப்போ பார்த்திங்கன்னா நம்ம துணி எதனா போடணுன்னா இதில் துணி போட்டுக்கலாம். பாருங்கள், துணி போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, இப்போ ரின் லிக்விடோ இல்லை வேறு எதாவது லிக்விட் இருந்தால் இதில் ஊற்றணும். சப்போஸ் நம்மக்கிட்ட சர்ஃப் எக்ஸலோ இல்லை ரின் பவுடரோ அப்படி இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக போடாதீங்க, ஏன்னா கரையாது. நம்ம அதுக்கு பதில் ஒரு ஜெக்குலேயோ இல்லை ஒரு கப்புலேயோ வந்து நம்ம பவுடரை வந்து மிக்ஸ் பண்ணி கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டேன். இதுதான் பாருங்கள். இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு இது மறுபடியும் அதை ப்ரெஸ் பண்ணணும்னா ஆன் ஆகிடும். இது பாருங்கள், ஆன் பண்ணி எல்லாம் துவச்சி க்ளீனாக நம்மளுக்கு அலசி பிழிஞ்சி எல்லாமே கொடுத்துரும். இப்போ நெக்ஸ்ட்டு மெத்தட்னா எப்படின்னா, இப்போ நான் இதை ஆஃப் பண்ணிட்டேன். ஓகேவா? இப்போ எல்லாம் முடிஞ்சிச்சின்னு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதை பாருங்கள், ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணிவிட்டு நம்மளுக்கு இந்த எதுவும் வேணாம். நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக நம்ம துணி இப்போ போடுறோன்னா அது பாருங்களேன், நம்மளுக்கு துவைச்சி கொடுத்தா மட்டும் போதும் அப்படின்னா அதை பாருங்கள், இந்த ஆப்ஷன் நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். துவைச்சி கொடுத்தா மட்டும் போதும். சப்போஸ் நம்மளுக்கு இதில் வாஷிங் மிஷினில் ரொம்ப தண்ணி தேவைப்படுது, நாங்கள் கையிலே அலசிப்போம், தண்ணி பிரச்சனை இருக்குது அப்படின்னா நம்ம இதை வாஷ் மட்டும் கொடுத்துட்டோன்னா நல்லா வாஷ் பண்ணிக்கும். தண்ணி நம்ம வந்து சப்போஸ் அதில் ஓரளவுக்கு தண்ணி இருந்ததுன்னா அதே எடுத்துக்கும். சப்போஸ் தண்ணி சுத்தமாக இல்லைன்னா நம்ம என்ன பண்ணோம், அதே மாதிரி நம்ம இது பாருங்கள், இது பாஸ் கொடுத்துட்டு இங்கே பாருங்கள், இது இப்போ வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். என்ன பண்ணணும்னா ஒரு குடம் தண்ணியோ இல்லை ஒரு அரை குடம் தண்ணியோ வந்து இது ஓப்பன் பண்ணி இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்ட பிறகு நம்ம மறுபடியும் இதை கிளிக் பண்ணிட்டோன்னா அது பாருங்கள், அவ்வளோதான், இப்படி துவைச்சிரும். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, துவைச்சிட்டு அதுவே வந்து சவுண்டு கொடுக்கும். அப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு வெளியே அலசிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு மெத்தட் எப்படின்னா, இங்கே பாருங்கள், அதே தான் பண்ணிவிட்டு இதை பாருங்கள், இப்போ நம்ம அலசணும். நான் கையிலே துவைச்சிட்டேன், எனக்கு அலசி மட்டும் கொடுக்கணும் எனக்கு அலசி மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னா நம்ம வந்து இந்த இதுவில் வச்சுக்கலாம். அதை பாருங்கள், வச்சுட்டோன்னா அதே மாதிரி தண்ணி வந்து இப்போ நம்ம ஆப்ஷன் நம்ம 12 லிட்டரு வந்து ஒரு 5-6 துணி அவ்வளோ அதுக்கு தான் யூஸ் ஆகும். சப்போஸ் ரொம்ப ஹெவியாக இருந்ததுன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அலசி மட்டும் கொடுத்துரும். சப்போஸ் சோப்பு நுரை போல் அதிலே வந்து ரொம்ப நுரையாக இருக்குன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க, அதுவே வந்து அலசிட்டு இன்னொரு டைம் வந்து தண்ணி எடுத்து அதுவே அலசிக்கும். ஓகே, இந்த மெத்தட் முடிச்சிச்சா? இப்போ பாருங்கள், மறுபடியும் ஆஃப் பண்ணிடுறேன். தேர்ட் பார்த்திங்கன்னா அதை பாருங்கள்,
இதிலே போயிட்டு ஸ்பின்னுன்னு கொடுத்தீங்கன்னா, நான் துவச்சும் முடிச்சிட்டேன், அலசியே முடிச்சிட்டேன். இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு புழிஞ்சு கொடுத்தா மட்டும் போதும். அப்படின்னா இப்போ வந்து ரொம்ப அழுக்கு பெட்ஷீட்லாம் நம்ம வந்து இதில் போட முடியாது. ஏன்னா அந்த மிஷின் வந்து ரொம்ப ஃபால்ட் ஆகிடும். ரொம்ப ஓவராக அழுக்கு இருக்குது, வெயிட்டாக இருக்குதுன்னா இதில் போடாதீங்க. போட்டிங்கன்னா மிஷின் வந்து ரொம்ப ப்ராப்ளம் ஆகிடும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து சுடு தண்ணியோ இல்லை அது மாதிரி போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எனக்கு பிழிய முடியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த பாருங்கள், இதை வந்து அதே மாதிரி ஓப்பன் பண்ணிட்டு இந்த ஸ்பின்னுன்னு கொடுத்தீங்கன்னா, ஸ்பின்னுன்னு கொடுத்துட்டு இந்த பாருங்கள், இதை வந்து பாஸ் பண்ணிட்டீங்கன்னா ஓகே, நல்லா வந்து நல்லா பிழிஞ்சு கொடுத்துரும். அவ்வளோதான், இதுதான், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், இதுதான், வேறு ஒன்றுமே இல்லை. ரொம்ப ரொம்ப ஈஸி. நான் சொல்கிறது கொஞ்சம் புரியாத மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து மறுபடியும் வந்து இந்த வீடியோ வந்து போட்டு பார்த்தீங்கன்னா புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ, பாய்.